ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் நைட். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த பேரட்ஸு இவ்வளோண்டு தான் இருக்குது, ஆனால் அதோட முடியை எப்போ பாரு சிக்கு எடுத்துக்கிட்டே இருக்குது. அப்படி என்ன தான் இருக்கும் அந்த உடம்புல? எனக்கு ஒன்றுமே புரியலை ஃப்ரெண்ட்ஸ். எப்போ பார்த்தீங்கன்னாலும் சின்ட்டு சிக்கு எடுத்துக்கிட்டே தான் இருப்பான். எங்கே நின்னாலும் அந்த முடியை வச்சு குடஞ்சிக்கினே இருப்பான். என்னதான் சின்ட்டு உனக்கு உடம்புல பிரச்சனை? இப்படி சொரிஞ்சிட்டே இருக்க. ஆனால் அவன் குளிச்சுட்டு வந்தாங்க, இப்போ தான் குளிச்சுட்டு வந்தான். குளிச்சுட்டு வந்து தான் உடம்ப சிக்கெடுத்துட்ருக்குறான். என்ன தான் அப்படி அந்த உடம்புல இருக்கோ தெரியலை. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.